Good morning. Today I am preparing Tippili Rasam. This condensed Tippili Rasam. This rasapodi is available in Mylapore kitchen from Palakkad here. வந்து இப்போ கோல்டு ஃபீவர் எங்கே வைரல் ஃபீவராக இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப இட் இஸ் வெரி குட் ஃபார் திஸ் கோல்ட் அண்ட் காஃப். அஸ் யூஸ்வல் நம்ம நெய்யில் கடுகு, கருவேப்பிலை, டொமேட்டோ எல்லாம் ஆட் பண்ணி இந்த பொடி போட்டு இம்லி வாட்டர் எவ்வளோ ரெக்குயர்மெண்ட்டாக விட்டுட்டு சால்ட் போட்டு தென் பருப்பு ஜலம் விட்டு இறக்கிட்டால் இந்த திப்பிலி ரசம் ரெடி. இப்போ இந்த டயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேன் ஆல்சோ ட்ரை. தேங்க்யூ ஃபார் வியூயிங்.